ஹாய்ங்க, குட் மார்னிங். இன்றைக்கி இந்த வீடியோ ஷூட் பண்ண டே மார்கழி 1. ஸோ மார்னிங் 4 o'clockலாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால் விளக்கு முதல்ல வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கு வைப்போம் அங்கே ஊர்லலாம். ஸோ இங்கே கோலம் போட முடியாதனால முன்னாடி நான் ஃப்ரண்ட் கேட்டில் விளக்கு 2 விளக்கு நான் வைப்பேன். ஸோ விளக்கு வச்சுட்டு கூட பத்தி ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நாங்கள் எங்கே கோயிலுக்கு போயிருந்தோன்னா முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ பின்னாடி அதோடய வீடியோ வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஊதுபத்தி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பத்தி ஏற்றிட்டு கொண்டு போய் வச்சுட்டு வாசற்படியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றி தீபாரதனை காட்டிட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன்.